ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம பார்க்குற வீடியோ வந்து பழனி டு மூணாருடைய அந்த ஃபஸ்ட்டு வீடியோவுடைய கண்டினியூஷன் தான். ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம இரைச்சல் பாறை வாட்டர் ஃபால்ஸ் வரைக்கும் பார்த்தோம். இந்த வீடியோவில் மறையூர்லேருந்து மூணார் வரைக்கும் பார்க்கலாம். மறையூரில் பார்த்தீங்கன்னா மறையூர்லேருந்து லெஃப்ட் ரோடு கட் ஆகும். அதில் போனீங்கன்னா நம்ம காந்தலூர் போகலாம். அங்கேயும் பிளேஸ் செம்மையாக இருக்கும். பார்க்குறவங்க அங்கே போய் பார்க்கலாம். நம்ம மூணாறு போகிறனால அந்த ரோடு போகலை. மறையூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாரில் உள்ள மாதிரி இங்கேயும் ஜிப்லைன் ரைடு இருக்குது. நீங்கள் பார்க்குறது ஜிப்லைன் ரைடு தான். மூணாறு வரைக்கும் போய் ட்ரை பண்ணாதவங்க மறையூர் வரைக்கும் போகிறீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. ஒத்தான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒத்தில் தான். ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இந்த நம்ம ஊர்லலாம் இப்போ பார்க்கவே முடியாதில்ல. இங்கே அழகாக அந்த குருவிலாம் வீட்டு வாசலில் உட்காந்துருந்துச்சு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் அழகாக அந்த பானையெல்லாம் வச்சு குருவிக்கு இற வச்சு தண்ணி விற்கிறாங்க. அதனால என்னவோ அதிகமாக குருவி சுற்றுது போல், பார்க்க நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம போகிற பாதையில் பார்த்தோம்னா 2 சைடு கம்ப்ளீட்டாக டீ எஸ்டேட்டாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு. பார்க்குறக்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. அந்த கூலிங்க்கு அந்த க்ரீனிஷாக பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது ஃபுல்லாமே பெரும்பாலும் இந்த கண்ணன் தேவன் டீ எஸ்டேட்டுன்னு ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் யார் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் என்ன, பார்க்குறக்கு அழகாக இருக்குது, ஃபோட்டோஸ் எடுக்க சூப்பராக இருக்கும். இந்த சென்டரில் இந்த எஸ்டேட் நடுவில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி மூணார் என்ட்ரு ஆனவுடனே பார்த்திங்கன்னா டிராஃபிக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா இந்த ரோடு கொஞ்சம் குறுகலான ரோடுனால ஒரு வண்டி போனால் ஒரு வண்டி வரலாம், அந்த அளவு தான் கேப் இருக்கும். அதனால் மூணாருக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே நமக்கு டிராஃபிக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வரிசையாக வெஹிக்கிள் இருந்துக்கிட்டே இருக்கும். பார்க்கலாம் அந்த வீடியோலேயே நீங்கள் பின்னாடி காட்டும்போது பார்க்கலாம், வரிசையாக வெஹிக்கிள் நிற்கும். அதே மாதிரி சிட்டிக்குள்ளே போனாலும் அதே தான். அந்த சிட்டியை தாண்டுற வரைக்கும் கொஞ்சம் அந்த ரஷ் இருக்குது. சீசன் டைம் வேறு இந்த டைம், அதனால் கொஞ்சம் அந்த ரஷ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேனி ரோடு ஃப்ரீயாக இருக்கும். அங்கிட்ட அடிமல்லி போகிற ரோடு, கேரளாக்குள்ளே போகிற ரோடு ஃப்ரீயாகிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது மூணாருடைய பொட்டானிக்கல் கார்டன். இதுவும் நல்லாயிருக்கும், பார்க்க வேண்டிய பிளேஸில் இது ஒன்று. மூணாறு போனீங்கன்னா நான் கம்ப்ளீட்டாக உள்ளே போகலை, அதுக்கான டைமிங் இல்லாதனால உள்ளே போகலை. அதே மாதிரி கொடைக்கானல் மாதிரி எங்கேயும் ஹார்ஸ் ரைடு இருக்குது. ஹார்ஸ் ரைடு ட்ரை பண்ணுறவங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். இங்கேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹார்ஸ் ரைடு 150 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோ ஏன்னா நிறையா அதிக இடம் கிளிப் இருந்தனால போட முடியல. அடுத்த வீடியோவில் நாங்கள் ரிட்டன் வரப்போ அந்த இறைவிக்குளம் வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தோம், அது போடுறேன். அதே மாதிரி நாங்கள் வர வழியில் பார்த்த வைல்ட் அனிமல்ஸு அதையும் உங்களுக்கு கிளிப் இருந்துச்சுன்னு போடுறேன். நைட்டு நாங்கள் வரப்போ நைட் ஆகிடுச்சு. அந்த அன்டைம் ரைடு எப்படி இருந்துச்சுன்றதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா ரோடு வந்து குறுகலான ரோடுனால அந்த ட்ராவல் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மூணாரில் பார்த்த பிளேஸ்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.